நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகரில் சுமார் 56,000க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு வசிக்கும் குடிமக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் முக்கிய நீர் தேக்கமாக ரேலியா நீர்த்தேக்கம் இருந்து வருகிறது. இது 43.5 அடி கொள்ளளவு கொண்டது. இந்த ரேலியாவிலிருந்து தண்ணீர் குன்னூர் நகரில் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. கடந்த சில மாதங்களாக போதிய மழை பெய்யாததால் அணை வறண்டு காணப்படுகிறது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன் இதேபோல் ரேலியா அணை வறண்டு காணப்பட்டது. இந்த நிலையில் ரேலியா அணையில் மழை வேண்டி மும்மதத்தினர் இணைந்து கூட்டு பிரார்த்தனை செய்தனர். فيا أيها المسلمون إنكم شكوتم جدب دياركم واستخار المطر عن إبان زمانه وعنكم وقد أمركم الله أن تدعوا وعدكم أن يستجيب لكم الحمد لله رب العالمين أرسل الرياح والبشرى بين يدي الرحمة وأنزلنا من السماء ماء طهورا لنحيي به بلدة ميتا ونسقيه مما خلقنا نعام وأناسيا كثيرا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي كان يستسقى الغمام بوجهه صلى الله عليه وعلى آله وصحبه கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே சமூக ஆர்வலர்களாகிய நீங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து வந்து இந்த இடத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி குன்னூர் வாழ் பகுதியில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் இந்த நீரானது பயன்படுகின்ற விதத்திலே மேற்கொள்கின்ற எல்லா முயற்சிகளும் சிறப்பான விதத்தில் நடைபெற வேண்டும் என்று இறைவனிடத்திலே வேண்டுவதற்காகவும் இறைவனது அருள் முழுமையாக மழையாக இந்த இடத்திலே பொழிய வேண்டும் என்பதற்காகவும் நாம் ஒன்றாக இணைந்து வந்திருக்கின்றோம். தூய ஆவியானவர் தாமே இந்த இடத்திலே முழுமையாக இறங்கி வந்து தமது கொடைகளினாலும் கனிகளினாலும் வரங்களினாலும் அபிஷேகத்தினாலும் இந்த இடம் முழுவதையும் நிரப்பும்படியாக நாம் ஜெபிப்போம். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மழையும் பனியும் மேகத்திலிருந்து இறங்கி உண்பவனுக்கு உணவும் விதைப்பவனுக்கு விதையும் தருவதைப் போல என் வாயிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே இருக்கும். அது பலன் தராமல் திரும்பி செல்லாது என்று மொழிந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து உமது அருளின் கரங்களுக்குள்ளாக உமது இறை பிரசனத்திற்குள்ளாக இந்த ரேலியா டேமை நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கின்றோம்.